ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீவா சமையல். இன்றைக்கி வீடியோவில் என்னம்மா பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா துளசி, வெத்தலை, வேப்பந்தலை நிறைய மருத்துவ குணம் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அநேகமாக கஷாயம் மாதிரி செய்ய போகிறாங்க. என்னென்னு சொல்லிட்டு அம்மாட்டே கேட்டுக்கலாம். என்னம்மா செய்ய போகிறோம் இன்றைக்கி வந்து சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் ஒரு கஷாயம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாமா? வெத்தலை 2 எடுத்துருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி, சரி, 2 வேப்பங்கொத்து, சரி, துளசி இலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, மல்லி கொஞ்சம், சரி. இது கற்பூரவள்ளி ஒரு 10 தலை, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 10 தலை, சரி. அரை டீஸ்பூன் சீரகம், சரி, அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சரி. இதையெல்லாம் வச்சு, சரி, நம்ம எப்படி கஷாயம் தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். சரி, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கஷாயம் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். சரி. இப்போ தண்ணி வந்து கொதிக்கிட்டோம். சரி, தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் இது ஒன்று ஒன்றா போடணுமா? ஒவ்வொன்றா இடிச்சு இதில் சேர்த்து நல்லா 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணியாக கொதிச்சு பாதியாக சுண்டணும். அந்த சுண்டனதுக்கப்புறம் முடிச்சோம்னா தான் அதில் நல்லா நம்மளுக்கு எஃபெக்ட் இருக்கும். சரி, அதனால் இதை தண்ணி நல்லா கொதிக்கிட்டு இது ஒவ்வொன்றா போடலாம். சரி. இப்போ எல்லாத்தையுமே நல்லா இடித்து தான் போடணுமா? ஆமாம், வெத்தலையிலேருந்து எல்லாத்தையுமே இடிச்சு. இல்லை, வெத்தலை வந்து கிள்ளி போட்டுடலாம். இந்த காம்பு இருக்குதுல்ல, ஆமாம், இந்த காம்பை வந்து கிள்ளி போட்டுட்டு இந்த வெத்தலையே இப்படி கிழிச்சு சின்ன சின்னதாக துண்டாக்கி போட்டுக்கலாம். சரி. இப்போ வெத்தலை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதை ஒவ்வொன்றா இடித்து சேர்த்துக்கலாம். சரி. ஃபஸ்ட்டு மிளகு போட்டுருவோமா? மிளகு, சீரகம், மல்லி 3மே போட்டு மை அடிக்கணுமா? ஒரு அளவுக்கு நசுங்கன்னா போதும். மல்லி, சீரகம், மிளகு 3ஐயும் நல்லா தட்டிட்டோம். இஞ்சி வந்து அது கூட சேர்த்து தட்டிக்கணும். இப்போது கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து இந்த வேப்பலை 2 கொத்து. இது வந்து உடம்பு எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. இது 2 கொத்து போட்டுட்டா நல்லது, அதனால போட்டுக்கலாம். அப்புறம் இந்த துளசி இலை, கற்பூரவள்ளி இலை. இதெல்லாம் எத்தனை நேரம் கொதிக்கணும்? மஞ்சத்தூளும் போட்டுறதா? இப்போ இது எல்லாத்தையும் எத்தனை நேரம் கொதிக்க விடணும்? இதெல்லாம் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம்னா அது வந்து 1 டம்ளராக சுண்ட வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ கொதிக்கிட்டு கொதிச்ச கடைசியில் காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஊற்றுன தண்ணி பார்த்தீங்கன்னா பாதியாக சுண்டிடுச்சு இல்லையாம்மா? பாதியாக சுண்டிடுச்சு பாருங்கள். 1 டம்ளர் ஊற்றினோம், அதில் பாதியாக சுண்டிடுச்சு. இப்போ இதை எடுத்து வடிச்சுக்கலாம். வடிச்சாச்சு பாருங்கள். இதில் 1 டம்ளர் தண்ணி எடுத்தோம், இப்போ பாதியாக சுண்டிடுச்சு. இது கரெக்டு. இப்போ வந்து கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கஷாயம் வந்து இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அரை டம்ளராக சுண்டி எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா ஆற்றி பாப்பாவுக்கு கொடுத்துடலாம். பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிட்டு இருக்குது. அதனால் சளி வந்து நம்ம என்ன தான் ஆஸ்பத்திரி போய் டாக்டர்கிட்ட மாத்திரை மருந்து வாங்கினாலும் 1 வாரம் ஆகி போயிடும் அந்த சளி நல்லா இருக்குது. ஆனால் இந்த டீநீர் தயாரித்து கொடுத்தீங்கன்னா ஒரே நாளில் சளியெல்லாம் நல்லா ஆயிரும். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே குடிக்கலாம். இந்த மார்பு சளி வந்து கரைஞ்சு இந்த டீநீர் குடிக்கும்போது அது வெளியே வந்துடும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, 2 தடவை குடிக்கலாம். அந்த மாதிரி வீட்டிலையே இந்த மாதிரி வைத்தியம் செஞ்சு கொடுத்து ஆஸ்பத்திரி போகிறத மிச்சம் பண்ணுங்கள். இப்போ பாப்பாவுக்கு வந்து இந்த டீநீரை ஆற்றி கொடுத்துர்லாம். இதில் வேறு சர்க்கரை வேறு எதுவுமே கலந்துக்கூடாது. இது மட்டும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் குடித்தா போதும். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டிலையே இந்த மாதிரி ஒரு கஷாயமாக தயாரித்து கொடுங்க. சளி, இருமல் எல்லாம் தொந்தரவு இல்லாமல் போயிடும். சளினால தான் குழந்தைகளுக்கு எல்லா தொந்தரவுமே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி டீநீர் தயாரித்து கொடுங்க. குடி சாமி, குடி பாப்பு. எப்படி இருக்குது? இனிக்குதா? இனிக்கல, ஆனால் கசக்குது. ஆனால் அவன் இனிக்குதுன்னு சொல்கிறான்.
குடிமா. சளி நல்லாயிரு சீக்கிரம். இதுபோல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம வீட்டில் சின்ன சின்ன வைத்தியமெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா வைத்தியங்க உங்களுக்கு டெய்லி ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் வீடியோவில் தர்றேன். மறக்காமல் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாகும். வீக்லி வந்து உங்களுக்கு 2 தடவை இல்லை 3 தடவை குடிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு தடுப்பூசி போட்டு வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கிறா. அதனால் இந்த கஷாயம் வச்சோம். சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.